ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தலாம். அந்த தன்பாத்தோட அந்த டே தான் கண்டினியூ ஆகுது. சாரி, அந்த டே இல்லை, அந்த 15 டேஸோட டே தான் கண்டினியூ ஆகுது. ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து ஃப்ரூட்ஸ் இருந்தது, ஜூஸ் இருந்தது. நான் வந்து வீடியோ வந்து நானே எடுக்கிறதுனால சரியாக எடுக்க முடியல. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் எல்லாத்தையும் திறந்தும் பார்க்குறேன், அப்படியே வீடியோவும் எடுக்கிறதுனால அது என்ன எதுன்னு தெரியல. ஆனால் நான் போன நேரம் வந்து திறந்தப்போ எதுலேயுமே இல்லை. ஸோ சாம்பாரும் சட்னியும் மட்டும்தான் அது இருந்தது. அதனால வந்து சரி வீடியோ நான் சரி லைட்டாக எடுத்துகிட்டு விட்டுட்டேன். எல்லாமே நாங்கள் போகிறது கொஞ்சம் லேட்டாக போனதுனால எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஆக மொத்தத்தில் அன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணியிருந்தாங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தோசை, பூரி, உருளைக்கிழங்கு, அதுக்கு சாம்பார், சட்னி, ஆஸ் யூஷுவல் ப்ரெட்டு, ஜாமு, பட்டரு, ஸோ ஃப்ரூட்ஸு அண்ட் தென் ஜூஸு. ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா வகையான ஃப்ரூட்ஸுமே இருக்குது. எல்லா வகையும் மீன்ஸ் ஒரு 5-6 டைப் இருக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு எந்த டைப் வேணுமோ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுதான் அன்றைக்கான மெனு. ஸோ நாங்கள் தோசை ஆர்டர் பண்ணதுனால சுட சுட தோசை உருளைக்கிழங்கு வச்சு மசாலா தோசை எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. தேங்க்யூ.